Whirlpool fridge, 6th sense model, steel metal body, மேல இருந்து கீழே வரைக்குமே metal body, உள்ள ஐஸ்கிரீம் 5 minutesல இருக்கும். குயிக் ஃப்ரீசர், ஸ்டீல் மெட்டல் பாடி, ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. இது வந்து ஸ்டீல் மெட்டல், பெயிண்ட் பண்ணிருக்கிறது மெட்டல் பாடி, பிளாஸ்டிக்கில் ஸ்டீல் ஸ்ட்ராங்காக இருக்குது. 5 ஃப்ளோர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் மேலே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொன்றுலேயுமே கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாக இருக்குது, இடமும் நல்லா ஸ்பேஸ் நல்லா இருக்குது. கீழே காய்கறி அண்டு ஃப்ரூட்ஸ் இதுவும் நல்லா இருக்குது. 340 லிட்டர்ஸ் ஃப்ரிட்ஜ், 7 feet மேலே இருக்குது உயரம்.